பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு ஆட் வருது. செகண்ட் ஹேண்ட் மொபைல் வந்து 91% ஆஃபரு, 95%, 75%லாம் ஆஃபர் வருதுன்னு வருது. இதை நம்ம ஓப்பன் பண்ணி எப்படி உண்மை தானான்னு செக் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உபே ஸ்டோர்னு சொல்லி ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகுது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரெட்மி நோட் 8 ப்ரோ வந்து 1589 ரூபான்னு இருக்குது. இது உண்மையாக பொய்யா அந்த மாதிரிலாம் நம்ம இப்போ செக் பண்ணிடலாம். பாருங்கள், பை நவ் கொடுக்குறேன். இதில் என்னோடய இமெயில் அட்ரஸ், இந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி விடுவோம். என்னோடய நேமு, அட்ரஸ் எல்லாமே கொடுத்துடலாம். என்ன அப்படின்னு போட்டிருக்கு, எப்படி உண்மை தானான்னு பார்த்துடலாம். பாருங்கள், இது வந்து கம்ப்ளீட் ஆர்டர். பாருங்கள், இதில் நிறைய பேமெண்ட் ஆப்ஷன் இருக்குது. ஆனால் வந்து கேஷ் ஆன் டெலிவரி சிஓடி வந்து இல்லை. இந்த மாதிரி நிறைய வெப்சைட்டில் வந்து சிஓடி கொடுக்க மாட்டாங்க. அப்படியே நீங்கள் சிஓடி கொடுத்தாலுமே பார்சலில் வந்து என்ன வச்சு அனுப்புகிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. அது வந்து நம்ம அமௌண்ட்டு கொடுத்தப்பறம் தான் பார்சல் வாங்க முடியும். பாருங்கள், பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்னு வருது. இப்போ நாம் இந்த லொக்கேஷனில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். இந்த வெப்சைட்டில் வந்து இது வந்து உண்மை தானா அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து நெய் பார்த்துடலாம். பாருங்கள், அட்ரஸ்ஸு, பேமெண்ட் எல்லாமே கொடுத்தாச்சு. இந்த மாதிரி நிறைய வெப்சைட்டுகள் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்பிக்கையான வெப்சைட்னு பார்த்தா ஃப்ளிப்கார்ட், அமேசான், ஸ்னாப்டீல் அந்த மாதிரி நிறைய இருக்குது. அலி எக்ஸ்பிரஸ் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. ஆனால் நம்ப முடியாத வெப்சைட்கள் நிறைய இருக்குது. ஆனால் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கில் வந்து நிறைய விளம்பரம் இப்போ வந்துகிட்டே இருக்கும். இதை பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பொய் தான். நீங்கள் 12,000 ரூபாய்க்குள்ள மொபைல் வந்து 5,000 ரூபான்னு போட்டால் வர ஓரளவுக்கு நம்ப முடியாது இருக்கும். ஆனால் அதில் வந்து போட்டுப்பாங்க 12,000 மொபைல் வந்து 800 ரூபா, 1000 ரூபா, 1500 ரூபா அப்படின்னு போட்டுப்பாங்க. லேப்டாப் பார்த்திங்கன்னா 15,000, 30,000த்துக்குள்ள லேப்டாப் வந்து வெறும் 2,000 ரூபா அந்த மாதிரி எல்லாம் போட்டு நிறைய ஏமாற்றுவாங்க. இந்த மொபைல் ஆர்டர் பண்ணி 15 நாளுக்கிட்ட ஆகுது. இன்னும் அந்த மொபைல் வந்து டெலிவரி ஆகலை. அதில் வாட்ஸ்அப்லேருந்து ஒருத்தர் வந்து மெசேஜ் அனுப்பியிருந்தா இப்படி உங்களுக்கு வந்து இந்த இதை டெலிவரி பண்ணால் ஷிப்பிங் சார்ஜ் 250 ரூபா அனுப்பி விடுங்க அப்படின்ட்டு. ஆனால் வந்து அதில் வெப்சைட்டில் வந்து ஷிப்பிங் சார்ஜ் வந்து ஃப்ரீன்னு போட்டிருந்து. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மறுபடியும் அமௌண்ட்டு கேட்டாங்க. 200 ரூபா டெலிவரி சார்ஜ் வேணும் அந்த மாதிரி எல்லாம் போட்டு அனுப்புவாங்க. இதெல்லாம் நான் நம்பி ஏமாந்துறாங்க. நான் இது உங்களுக்கு வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த அமௌண்ட்டை கொடுத்து இந்த இதை வந்து இது பண்ணேன். ஒருவேளை பார்சல் வருதா வரலையான்னு சொல்லி நாம் அவளையே செக் பண்ணிவிட்டு அந்த வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து இந்த வீடியோ வந்து ரெடி பண்ணியிருக்கேன். பொதுவாக ஹிந்திக்காரங்க நிறைய பேர் இந்த இதில் வந்து களத்தில் வந்து இறங்க ஆரம்பித்தாச்சு. பேங்க்லேருந்து பேசுகிற மாதிரி பேசி அமௌண்ட்டை இது பண்ணுவாங்க. அப்புறம் எந்த பேங்க்லேருந்தும் டைரெக்டாக கால் பண்ணி உங்கள் ஏடிஎம் நம்பர்லாம் கேட்கவே மாட்டாங்க. அப்படி யாராவது கால் பண்ணி உங்கள் ஏடிஎம் நம்பர் அந்த மாதிரிலாம் கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லாதுங்க. அதுதான் நல்லது. நிறைய பேர் இந்த ஏடிஎம் நம்பர் பாஸ்வேர்டெலாம் சொல்லி நிறைய அமௌண்ட்டெல்லாம் ஏமாத்தினதாக நிறைய பேர் போட்டிருக்காங்க. அதை மாதிரி நீங்களும் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இந்த வெப்சைட் இது மாதிரி நிறைய வெப்சைட் இருக்குது. ஒருவேளை நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது வெப்சைட்டில் ஏமாந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வெப்சைட்டை வந்து என்ன வெப்சைட்டோ அந்த வெப்சைட்டையும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இதே மாதிரி நிறைய பேர் வந்து தெரிஞ்சிடுவாங்க. இந்த வீடியோ பார்க்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக இந்த ஆன்லைனில் வந்து நம்பும்படியாக உள்ள வெப்சைட், அதாவது ஃப்ளிப்கார்ட், அமேசான், ஸ்னாப்டீல் அந்த இன்னும் நிறைய இருக்குது. அந்த மாதிரி நம்பிக்கையாக உள்ள வெப்சைட்டில் மட்டும் ஆர்டர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய ஆடு விளம்பரம் பேரே தெரியாத மாதிரி ஒரு வெப்சைட்லாம் வரும். அதில் வந்து ரொம்ப ஆஃபர் போட்டுப்பாங்க. யாருமே வந்து 12,000 மொபைல் 1000 ரூபாய்க்கெல்லாம் யாருமே கொடுக்க மாட்டாங்க. இது வந்து அதிக ஆசையை காணிச்சா தான் வந்து இந்த தப்பு பண்ண முடியும் அப்படின்னு தான் இந்த வந்து தொழிலில் வந்து ஹிந்திக்காரங்க இறங்கியிருக்காங்க. இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து எல்லாருமே வந்து இதை பற்றி தெரிஞ்சுடுவாங்க. நான் வந்து கடையில் தான் வந்து பொருள்லாம் வாங்குவேன். கடையில் கிடைக்காத பொருள், ஒருவேளை ரேட்டு அந்த மாதிரிலாம் கிடைக்காத பொருட்கள் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஒரு 500 பார்சல் கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்கேன். 500மே நான் வாங்கி எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது.
மியூசியில் வாங்கியிருக்கேன், ஸ்னாப்டீலில் வாங்கியிருக்கேன், அந்த மாதிரி அமேசானில் வாங்கியிருக்கேன். எல்லாத்துலேயுமே வந்து வாங்கியிருக்கேன், கரெக்டாக பார்சல் வரும். ஆனால் வந்து இதே மாதிரி ஃபேஸ்புக்கில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரம் வரும். அந்த விளம்பரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர் கொடுத்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரிப்பட்ட இதுக்கு ஒன்றுமே நீங்கள் ஆர்டர் பண்ணாங்க, ஏன்னா வந்து அது கண்டிப்பாக உங்களுக்கு வராது. இந்த வெப்சைட்டில் வந்து ஆர்டர் பண்ணி 15 நாளுக்கு மேலே ஆகுது. ஆனால் வந்து இந்த பார்சல் வந்து இன்னுமே டெலிவரி ஆகலை, ஏமாற்றிட்டாங்க. அங்கே வந்து இந்த நம்பருக்கு வந்து இல்லைட்டாக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணால் நம்ம 2 முறை அட்டன் பண்ணிவிட்டு 3ஆவது முறை பிளாக் பண்ணி விட்டுட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த போலியான வெப்சைட் இன்னொன்று இருக்குது. அதை வந்து இதோ வீடியோட எண்டில் வந்து போட்டிருக்கேன், பார்த்துடுங்க. உங்களுக்கு ஒருவேளை நீங்களும் இதை மாதிரி ஏமாந்துனீங்கன்னா கண்டிப்பாக கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நிறைய பேர் வந்து இது வந்து தெரிஞ்சிடுவாங்க. இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அப்போ வந்து எல்லாேருக்கும் வந்து இந்த ஆன்லைனை பற்றி தெரிஞ்சிடுவாங்க. நம்பிக்கையான வெப்சைட்டில் மட்டும் ஆர்டர் பண்ணுங்கள். மற்றபடி இந்த மாதிரி ஆட் வரக்கூடிய வெப்சைட்டில் ஒன்றுமே ஆர்டர் பண்ணாலும் வந்து உங்களுக்கு ஒருவேளை சிஓடி கொடுத்துருந்தாலுமே உங்களுக்கு அந்த பாக்ஸுக்குள்ளே என்ன போட்டு அனுப்புகிறாங்கன்னு தெரியாது. நீங்கள் அமௌண்ட் எல்லாம் கொடுத்த பிறகு தான் பாக்ஸை தருவாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது மொபைல் அந்த மாதிரி என்ன இது வாங்குறீங்களோ அது வந்து வைக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக வேறு ரொம்ப சைனா ஐட்டம் மாதிரி போட்டு ரொம்ப டூப்ளிகேட் மாதிரிலாம் போட்டு ஏமாத்துறாங்க. நான் இது உங்களுக்கு இந்த வீடியோ வந்து அமௌண்ட்டு கொடுத்து இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணி தான் இந்த காமிச்சிருக்கேன். இல்லைனா நிறைய பேர் இந்த வீடியோமே ஃபேக்குன்னு சொல்லிடுவாங்க. அதனால தான் வந்து நானே அமௌண்ட்டு கொடுத்து வீடியோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன்.